ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நமக்கு ஒரு 43 பக்கம் வரைக்கும். ஸோ அது என்ன அப்படின்னா, தென்புலத்தா தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ரோம்பல் தலை. ஸோ அதுக்கு வரதராஷ்டிரம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென்புலத்தார் தெய்வம் விருந்தினர் சுற்றத்தார் தான் என்ற ஐவகை இடத்தும் அறநெறி தவறாமல் போற்றுதல் சிறந்த கடமையாகும். அடுத்த சாலம்பவன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறந்து தென்திசையில் வாழ்பவர் தேவர்கள் விருந்தினர் சுற்றத்தார் தான் என்னும் 5 பேருக்கும் செய்ய வேண்டிய அறத்தை தவறாமல் செய்வது சிறப்பு. அடுத்து கலைஞர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாழ்ந்து மறைந்தோரை நினைவு கூறுதல் வாழ்வாங்கு வாழ்வோரை போற்றுதல் விருந்தோம்பல் சுற்றம் பேணல் ஆகிய கடமைகளை நிறைவேற்ற தன்னை நிலைப்படுத்தி கொள்ளல் எனப்படும் ஐவகை அறநெறிகளையும் இவ்வாழ்வு கூறியவனாம். ஸோ அடுத்து சுஜாதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென்புலத்தார் தெய்வம் விருந்தினர் சுற்றத்தார் தன் குடும்பம் என்னும் 5 இடத்தும் பேணுதல் இல் வாழ்பவனுக்கு சிறப்பாகும். அடுத்து இங்கிலீஷ் மீனிங் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, The chief duty of the householder is to preserve the 5-fold rule of conduct towards the manners, the gods, his guest and his relation and himself. ஓகேங்க. ஸோ பவனங்களோட என்ன பார்த்தோம், இங்கிலீஷ் மீனிங்னா பார்த்தோம். இதிலே நானும் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத பேச்சுறப்பில் ஷேர் பண்ணுறோம். ஓகே. ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத் தலைவன் கடவுள், விருந்தினர், உறவினர், குடும்பத்தினர் இவங்க எல்லாரையும் ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இது சிம்பிள் நினைக்கிறோம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது வரையும் உங்களிடம் விடைபெறுகிறேன். தேங்க்யூ.